கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இந்த கூட போயிடலாம். ஸோ எப்படி இருந்துச்சு கைஸ் இந்த அட்வென்ச்சர் ரைட்? ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எஸ். ஹே கைஸ், எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டே 3, ஓகேவா? ஸோ டே 3ல் வந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தூசாகர் அப்படின்ற ஒரு பிளேஸ் போக போகிறோம். ஸோ அந்த பிளேஸ் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ செம்மையான ஃபால்ஸ் பிளேஸ் ஆகிடுது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் வந்து ட்ரக் பண்ணிவிட்டு அந்த ஃபால்ஸ்க்கு வந்து நம்ம போகணும். ஸோ அந்த ஃபால்ஸ்க்கு தான் இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:30 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் கிளம்பிட்டாங்க, நாங்கள் எல்லாம் கீழே போயிட்டு இருக்கோம். ஸோ வாங்க அப்படி நம்ம அந்த ஃபால்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் வந்து லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுறோம். ஓகே, ஸோ எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த மரங்கள்லாம் ஹாய்ண்ணா. மேட்ச் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஃபால்ஸ்க்கு வந்து கிளம்பிட்டோம். எல்லாம் பாதி பேர் என் கூட வந்தவங்க வந்து பாதி பேர் வரல. ஸோ டயர்டாக இருக்கும்னு சொல்லிட்டு வரல. ஏன்னா கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் இல்லையா? ஸோ நடந்து ஏறிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டு வெயிட் பண்ணுறது கஷ்டம்னு சொல்லிட்டு பாதி பேர் வரல. 7 பேர்கிட்ட போயிட்டு இருக்கோம். வாங்க அந்த ஃபால்ஸ் வந்து எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் நம்ம போய். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஃபால்ஸ்க்கு வந்து ட்ரெக்கிங் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க பின்னாடி அங்கே ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து பெய்ட் பார்க்கிங்கும் இருக்குது. ப்ளஸ் வந்து அங்கே சைடில் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா ஒரு கடை இருந்துச்சாங்க. ஸோ அந்த கடையை வந்து நான் காமிக்கிறேன். ஸோ அந்த கடையில் வந்து ஒரு ப்ரெட் ஆம்லேட்டு, மேகி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அந்த அண்ணங்கிட்ட சொல்லி பக்கத்துலேயே அங்கே வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வழியாக தான் கைஸ் போகணும். ஸோ இதை வந்து நம்ம அந்த மலை மேலே வந்து ட்ரக் பண்ணியும் போகலாம். அது இல்லாமல் இந்த ட்ராக் இருக்குது, இந்த அந்த காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ட்ராக்லேயும் நம்ம வந்து நடந்து வந்து போகலாம். நம்ம வந்து மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டயர்டாகிடுவோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து நாங்கள் ட்ராக்கில் நடந்து போகிற மாதிரி வந்து பிளான் பண்ணிவிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ எல்லாம் வந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஓவரா பண்றேன். ஃபர்ஸ்ட் காமெடி இவர்தான் பண்ணுவார். பிக் ஃபேன் தலைவனை பார்த்துட்டேன். என் தலைவனை பார்த்துட்டேன். I'm your subscriber. and also I'm your big இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பேச்சு இதெல்லாம். ஆனா உங்களுக்கு இங்க பாப்போம் நினைக்கவே இல்லை. வாங்க, இது இவர் அதுக்கு மேலே இவர் ஏதோ பாவாடை ஏற்றிட்ட மாதிரி இருக்குது. நல்லா ஏற்றி போடுறது. ஸோ வாங்க அப்படியே போகிற வழியில் பார்ப்போம். टिकट वगैरह पूरा है. आराम से जाने का, आराम से आने का. हाँ, फर्स्ट का एंट्री निकाल के जाना पड़ता है. वो नेशनल पार्क है नहीं, वाइल्ड लाइफ सेंचुरी है. ठीक है. हाँ, वो पास लेके गया तो आप आराम से जा सकते हैं. आराम से फोटो खींच सकते हैं. कोई बोलने वाला नहीं. गाइड लेके सेफली लेके जाएगा, सेफली वापस लेके आएगा आप लोग. कितना ब्रो? अब कैसा है? per head 500 என்னன்னா இந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு வந்து கைடு வேணுமா? கைடு இல்லாமல் உள்ளே போக முடியாதான். ஸோ அந்த போகலாம், ஆனால் ரிஸ்க் எடுத்து தான் போகணும். ஆமாம், மிரட்டி உள்ளே போனால் மிரட்டி காசு வாங்குவாங்க. ஸோ சரின்னு சொல்லிட்டு கைடு கேட்கலான்னு சொல்லிட்டு கைடு கிட்ட வந்து கேட்டால் ஒரு ஆளுக்கு 500 ரூபா கேட்குறாங்க. கைடு இல்லாமல் தான் போகிறோம். ஸோ என்னென்னா ஒருத்தர் வந்திருந்தார் கைஸ், அங்கே நின்று பேசிகிட்டு இருந்தோம் ஒரு கைடு கிட்ட. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, ஒரு ஆளுக்கு வந்து 500 கேட்டிருந்தார் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு காரில் ஒருத்தவங்க அந்த ஃபால்ஸுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, கைடெல்லாம் வேணாம், அவங்க வந்து சுற்றி கூப்பிட்டு போவாங்க. ஸோ வந்து கைடெலாம் எடுக்காமல் கொஞ்சம் நீங்களே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டபுள் மைண்டாக இருக்குது. எல்லாம் வந்து யோசிச்சு நின்று இருக்கோம் போகலாமா வேணாமான்னு. ஸோ பார்ப்போம் என்னன்ட்டு. கீப் வாட்சிங் கைஸ். ஸோ இந்த ட்ராக்கில் தான் நம்ம வந்து நடந்து போகிறோம். ஏன்னா ட்ரெக்கிங் பண்ணி போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் டயர்டாகிடும்னு சொல்லிட்டு ட்ராக்கில் போகிறோம் பிளான்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த ட்ரெயின் போது பாருங்கள்.
ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கைடு எல்லாமே நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஸோ ஒரு சிலவங்க வந்து கைடோட போங்க, ஒரு சிலவங்க கைடு எல்லாமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யூடியூப் வீடியோஸும் பார்த்தோம். ஸோ நிறைய பேர் வந்து கைடு இல்லாமல் தான் நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ இந்த வழியில் தான் போகிறோம். அவங்க 2 பேர் போகிறாங்களா முன்னாடி. ஸோ நாங்கள் 2 பேர் போகிறோம். அவரும் vlog பண்ணிகிட்டு இருக்காரு. சரி வாங்க அப்படியே போகிறோம். என்ன ஸோ கைஸ் இப்போ இந்த ரூட்டு ரயில்வே ட்ராக்கில் வந்து இந்த ரூட்டு பார்த்திங்கன்னா 9 கிலோமீட்டர் சம்திங் சொல்கிறாங்க. ஸோ ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நம்ம நடக்கிறத பொறுத்து. ஓகேவா? ஸோ எத்தனை மணி நேரத்தில் போகிறோன்னு பார்க்கலாம். ப்ரோ இப்போ டைம் என்ன கரெக்டாக என்ன ப்ரோ? ஸோ இப்போ டைம் பார்த்திங்கன்னா 7:30. ஸோ நாங்கள் எப்போ ரீச் ஆகிறோன்னு அவங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் கைஸ். ஓகேவா? ஸோ என்னென்னா நிறையா ஃப்ராடு வேலை பார்க்குறானுங்க இந்த கைடு. என்னென்னா கிட்டையாக போகிற இதை வந்து சுற்றி கூப்பிட்டு போகிறானுங்க. 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு 15 கிலோமீட்டர் அந்த மாதிரி இதில் கூப்பிட்டு போகிறானுங்க அவனுங்க. ஸோ அதுதான் இங்கே. அது இல்லாமல் ஒரு சிலவன் வந்து 400 கேட்குறான், ஒரு ஆளுக்கு 400 கேட்குறான், ஒரு சிலவன் 500 கேட்குறான், இன்னொருத்தன் வந்து 600 கிட்ட கேட்குறாங்க. ஸோ ஏமாந்துடாதீங்க. ஸோ நான் போகிறேன், இந்த vlogல பாருங்கள். பார்த்துட்டு நான் எதாக இருந்தாலும் நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? இந்த மாதிரி ட்ராக் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்க. ஏன்னா சேஞ்ச் ஆகிறப்ப கால் மாட்டிக்கிச்சுன்னா அவ்வளோதான் போச்சு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. ஸோ எல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். இன்னும் போகணும். வயசு வந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டோம். ஸோ ரைட்டில் ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் இருக்குது பாருங்களேன். சரிதா, செம்மையாக இருக்குது. ஸோ இது வரப்போ பார்த்துக்கலாம். நம்ம மெயின் ஃபால்ஸ் போகலாம். செம்ம க்யூட்டாக இருக்குல்ல அந்த ஃபால்ஸு. அப்படியே போகலாம். சரியாக இருக்குது ஃபால்ஸ். ஸோ கொஞ்சம் தூரம்க்கு அப்புறம் இந்த மாதிரி கீழே இந்த மாதிரி சிமெண்ட்டு கல் இருக்குது கைஸ். ஸோ நீங்கள் அதில் வந்து ஓகே ஸோ சிமெண்ட்டு கல் இருக்குது. ஸோ அதில் வந்து நடந்து வந்துடலாம் கைஸ். இந்த பார்த்தீங்களா இந்த பில்லர் இருக்குல்ல, 480 கண்டிப்பாக பேசலாம் ப்ரோ. இந்த 481 இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி வந்து 460 அந்த பில்லரில் வந்து நம்ம வந்து ரைட் எடுத்து போனோம். இது எப்படி எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அந்த பில்லரில் வந்து 460 அந்த பில்லர் நம்பரில் வந்து ரைட் எடுத்து உள்ளே போயிட்டு ஸோ ஷார்ட்கட் சொல்கிறாங்க. ஸோ அந்த வழியில் போகலாம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபைனலாக ஸோ கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 466 வந்துட்டோம் கைஸ். இன்னும் ஒரு 6 கல் இருக்குது. அப்படியே போயிட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை. போகலாம். எங்கே எந்த சைடு ப்ரோ? ஜிச்சுட்டோ மாறானா? இந்த சைடா? ஓ இந்த சைடு தான் ட்ரெக்கிங் போகிற வழியும். சத்தியமாக தெரியாது கோப்ரோப்ப. முன்னாடி போகலாம். முன்னாடி போயிட்டு இருக்காங்க. இது வந்து இப்படி தான் இருக்குது. இந்த கல்லெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கோம். சுற்றி பாருங்கள், டென்ஸ் ஃபாரஸ்ட். ஸோ கைஸ் ட்ரெயின் வருது பாருங்க. புதுசாக மாடு வாங்கியிருக்கோம்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த பில்லர்கிட்ட வந்துட்டோம் கைஸ். இப்போ பாருங்க 460ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பில்லர்கிட்ட தான் நாங்கள் வந்து லெஃப்டா ரைட்டான்னு தெரில, கிட்ட போயிட்டு சொல்கிறேன். லெஃப்டா? ஓகே, லெஃப்ட்டில் போகிறோம். ஸோ இந்த நம்பர் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேவா? அந்த பாட்டு போட்டுங்க, லெஃப்ட் லெஃப்ட் ரைட்டு ரைட். சரி போட்டுருவோம். ப்ரோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண்டென்ட் கொடுக்குறாரு. பசங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதான் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுக்குள்ளே தான் எப்பா இன்னும் அந்த ட்ரெயினை முடிக்கலையா நீ? பா செம்மையா இருக்கு. ஏதோ சொன்னா நாங்க பாருங்க யூடியூப்ல இருக்கு இந்த வீடியோ, அதை பார்த்து வந்தோம். அட போட்டோ எடுக்கலாம்டா. நான் கேங்கா ஸோ கைஸ் ட்ராக்ல வந்து இப்போ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டோம் கைஸ். ஸோ சரியான ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுங்க. ஸோ அதுக்குள்ளே தான் இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ எனர்ஜி ட்ரிங்க்கா, பனானா எல்லாருக்கும். வாழைப்பழம் கையில் தான் ப்ரோ ரெக்கார்டில் தான் இருக்கு. வீட்டுக்கு முன்னாடி போகிறோம் நம்ம. இதோ இருக்கு, இங்கே வா ப்ரோ. வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்? வாழைப்பழம். ஸோ ஓகே கைஸ், அப்படியே போகலாம். இவ்வளோதான் இன்னும் ப்ரோ. இதுக்குள்ளே இன்னும் எத்தனை கிலோமீட்ரு ப்ரோ? இன்னும் ஒரு 2 hours ஆகும் ப்ரோ. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 hours வந்து இதுக்குள்ளே தான் நாங்கள் போக போகிறோம். ஸ்ட்ரெயிட் ரோடு தான் ப்ரோ. போனால் ஒரு மீட்டிங் பாயிண்ட் இருக்குமாமா, ஃபால்ஸ்னு சொல்லிட்டு பெரிய டவர் செக் போஸ்ட் மாதிரியா? வியூ டவர். ஓகே, பண்ணிட்டு அதான் என்ட்ரி பாயிண்ட். ஆமாம், அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போகிறது தான் ஃபால்ஸுக்கு. ஓகே ப்ரோ. ஆனால் வியூ செம்மையாக இருக்கு ப்ரோ. அடிச்சிக்க முடியாது, வேற லெவல் ப்ரோ. அடிச்சிக்க முடியாது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு அடிக்கிறீங்க ஒர்த்து. ஆனால் சத்தியமாக நாங்கள் பாருங்கள், சுற்றி பாருங்கள். ஸோ எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, சுற்றி பாருங்கள். ஃபாரஸ்ட்டு தான். இதுக்கு போயிட்டு நம்மளே வந்துடலாம் எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே. ஸோ இவனுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபா, 1000 ரூபா, 1500 பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டாரு அவனுக்கு பேசின பேச்சில். அந்தளவுக்கு பேச நீட்டு ஒரே சரி ஓகே கைஸ், இப்படியே போயிட்டு இருக்கோம். அப்படியே நான் ஏதாச்சும் நல்லா கொஞ்சம் சினிக்கான ஏதாவது நல்லா ஃபுல்லாகவே சினிக்காக தான் இருக்குது. இது எவ்வளோ நேரம் தான் இதே உங்களுக்கு நான் காமிக்கிறது. ஸோ இதோட கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், ஓகேவா? கொடை பிடிச்சவரு, கொடை பிடிச்ச பெரியவரு. நடுவில் வழியே எல்லாத்துக்கும் இதர தான். ஃப்ரண்ட்ல என்ன இருக்குங்க? ஃபைனலி நாட்டே வடக்குன்னு டவுட் கேட்குறான்ப்பா. छोड़ छोड़ भैया क्या भैया मैं बोलता कर यू गो इंग्लिश मालूम नहीं भैया भैया அப்படி இல்லை இதர் யூரின் கர்னா ஹே. என்ன பைத்தியம் மாதிரி பண்ணுறான்னு நினைக்காதீங்க. என்னன்னா இது வந்து இப்படி இப்படி கொடை பிடிச்சி சொன்னால் அவனை வந்து கைடுன்னு அர்த்தம். இந்த வடக்கன் இதுதான் வந்து அப்போ வடக்கன் நீங்கள் கொடை தூக்கின்னு சொல்கிறீங்க. மோரோவே இது பைத்தியக்காரத்தனம்லாம் கிடையாது. என்ஜாய் பண்ணிட்டு போனால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த ஒரு கஷ்டம் தெரியாமல் சலூன் போக முடியும். ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு பண்ணுனாலே பைத்தியம் தான் ப்ரோ. கீழே வந்து சொல்லும் உங்களுக்கு பண்ணாதான் இருக்கு, பார்க்கல எங்களுக்கு தான் காண்டாக்ட். நம்மளை பற்றி யோசிக்கிறான்டா ஒருத்தன்.